கையில் அங்கே இருக்கு வா இங்கே இருக்கு வா உள்ள இருக்கும் பார்த்தாரு தூதுவளை ரைஸ்க்கு தேவையானது சாதம், எண்ணெய், தூதுவளை, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், எலுமிச்சம்பழம், உப்பு, சால்ட்டு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, காய்ந்த மிளகாய். மிக்சியில் போட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். ரைஸ் எடுத்துக்காது ரைஸ்க்கு நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக வைக்கட்டும். நல்லா எண்ணெய் காயிட்டோம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பா காய்ந்த மிளகாய், தூதுவளை
போட்டு கொத்தமல்லி, உடம்புக்கு நல்ல தூதுவளை சாப்பிட்டாங்க. தூதுவளை வாசனை நல்லா அடிக்குது, வாசனையாக இருக்குது. எப்படி இருக்குப்பா? தூதுவளை ரைஸ். இது வந்து இப்போ சட்னி அரைக்க போகிறோம். அரைக்கணும். தூதுவளை சட்னிக்கு தேவையானது எண்ணெய், பூண்டு, பச்சை மிளகாய், தனியா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உப்பு, புளி, கடுகு, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய், தூதுவளை. எண்ணெய், தனியா, வெங்காயம், காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புளி, தேங்காய் போடணுங்களா? தேங்காய்,
உப்பு தூதுவாளை வதங்கினா போதும். நிறைய வதங்கிச்சுன்னா கலர் மாறிடும். லைட்டாகவே வதக்கணுமா? கலர் கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா என்ன கலர் மாறிடும், கருப்பாயிடும். போதுமா? கறிக்குது. இது கொஞ்ச நேரம் இப்போ ஆறணும். ஆறின பின்னாடி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு மணி அரைஞ்சிருச்சாமா? தூதுவாளை சட்னி கலர்ஃபுல்லாக இருக்கு. அதில் போடும். எப்படி பாருக்கு? இட்லிக்கு, தோசைக்கு